ஹாய் மங்களே, என்ன நம்ம இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அச்வான் டேட்ஸ் அண்ட் நட்ஸுங்க. உள்ளே போனேன் நானே ஆச்சரியமாயிட்டேங்க. குழந்தையாவே மாறிட்டேன்னா பார்த்துக்கங்களேன். அவ்வளோ வெரைட்டிஸாக சாக்லேட்ஸ் அண்ட் நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து பிஸ்கட்ஸ் அண்ட் சிப்ஸ், ஏகப்பட்ட எக்ஸ்போர்ட் ஐட்டம் எல்லாமே உங்ககிட்ட இருக்குங்க. என்னடா இது வாங்குறது அப்படின்ற அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. அவங்ககிட்ட என்ன ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோண்ட்ஸில் சாக்லேட் நிறையா ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்க. அது போக சிப்ஸ் அண்ட் பிஸ்கட்ஸ்லாம் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட வந்து ஹைஜீனிக்காகவும் இருக்குது ப்ராடக்ட்டு. நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போன்னு சொல்லிட்டு நானும் ஒன்று வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் போனீங்கன்னா டேஸ்ட் பண்ணியே வாங்கிக்கலாங்க. அதெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. கூச்சமே இல்லாமல் கேளுங்க, தருவாங்க. சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அழகான கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸே கிஃப்ட்டாக கொடுக்கலாம். இவங்ககிட்ட அந்த பாக்ஸ் அழகாக வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சாக்லேட் டெய்ரி மில்க் பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இவங்க கிட்ட வந்து இன்னும் ஸ்பெஷல் இருக்குங்க. தேனும் ஒயினும் ரொம்ப மெயினுங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பாய்.